ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணது நெக்ஸ்ட் இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாரி, போன சேனல்லையும் விக்கல் சேலஞ்ச் இருக்கும், அதோட கண்டினியூ தான் இது. குளிக்க போகிறேன்னு சொன்னேன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போவும் அது நின்ன பாடு இல்லை. என்ன பண்ணுறது? இப்படி விக்கல் வந்தால் என்ன செய்யறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப வேகமாக அந்த இதுதான் ஸ்டாப் பண்ண முடியல. சுடு தண்ணி பிடிச்சேன், பச்சை தண்ணி பிடிச்சேன், இன்னும் என்ன தான் குடிக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. என்ன விக்கலுக்கு வந்த எனக்கு வந்த சோதனை. புரியல. விக்கல் இப்படி நிற்காம வந்துகிட்டே இருக்கு. ஒரு ½ hour ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து அதை ட்ரை பண்ணலாம். ஓகேவா? எதனால் அந்த விக்கல் வருதுன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் கொடுத்துருங்க. கையிலே பிடிக்கினா ஷேக் ஆகும். விக்கல் வருது, அடிக்கிறேன் நான் போயிட்டு. விக்கல் வருது, யாராவது நடிப்பாங்களா? தண்ணி குடிச்சு பார்த்தா நிற்கவே மாட்டேங்குது. நான் என்ன செய்யறது? முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால்